Hi guys, welcome to aaravulagam with Aaral and Alain. Hi guys, so இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்க டாய்ஸ் அன்பாக்சிங் பண்ண போறோம். தார உனக்கு இருக்கிறதுல பிடிச்ச டாய் எது? nerfwar nerfwarனா என்னது? கன்னா. ஆமா, சோ ஆரவுக்கு கன்னு தான் ரொம்ப பிடிக்கும். சோ அதுக்காக நாங்க ஃபர்ஸ்ட் இந்த அன்பாக்சிங் வீடியோவுக்காக நம்ம கன் வாங்கியிருக்கோம். எங்க வாங்கியிருக்கோம்? போறமால என்ன கடையில வாங்கணும்? ஆம்லேஸ். ஆமா, ஸோ போறமால ஆம்லேஸ்ல நாங்கள் வாங்கியிருக்கோம் இந்த நெஃப்வாரை. இப்போ இன்னைக்கு பியூட்டிஃபுல்லாக கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஓகே, ஸோ அதுக்காக நாங்கள் சிஸ்டர்லாம் வாங்கியிருக்கோம். இது யாரோட சிஸ்டர்? ஆமாம், இதை கட் பண்ண வேண்டாமா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டேப்பை பிரிக்கலாம். என்னது இது? ஆமா, ஸோ இதுக்கு பேர் என்ன? ஸோ இதுதான் நாங்கள் வாங்கியிருக்க டாய். இதுக்கு பேர் என்ன? NERF Alpha Strike. ஆமா, ஸோ இதில் வந்து நமக்கு என்னென்ன இருக்கு? 2 கன் இருக்கு. அதுக்கப்புறம் டார்கெட்ஸ் எத்தனை கொடுத்துருக்காங்க? 1 2 3 4. ஆமா, 4 பீசஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 4 பீசஸை நம்ம வந்து சேர்த்து வச்சு அதை டார்கெட்டாக யூஸ் பண்ணி ஷூட் பண்ணணும். சரி, ஆமா, இப்போ நம்ம கட் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் என்ன புல்லட்டிங் இதுக்குள்ள இருக்கா? நினைக்கிறியா? புல்லட் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? இருக்கா? ஓகே, என்னது? வெயிட்டா இருக்கா? இது செகண்ட் ஒன். அடுத்து எதை எடுக்க போறோம்? இதுக்கு பேர் என்ன? டார்கெட்ஸ். இது எல்லாத்தையும் ஒண்ணா செட் பண்ணிடல. உனக்கு இருக்கிறது பிடிச்ச டாய் NERFwar கன் தானா? ஏன் கன் பிடிக்கும்? அதான் ஏன் பிடிக்கும்? கீழையும் இது இதே மாதிரி போட்டுருக்காங்க. ஸோ அதையும் கட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதை நம்ம எடுத்துட்டோம். இது என்னது? டார்கெட் கரெக்ட். இது என்னது? இது என்ன? நமக்கு என்ன மிச்சம் இருக்கு? புல்லட்ஸ் மட்டும் நம்ம எடுக்கணும். புல்லட்ஸ் எடுத்தாச்சு. ஸோ பேக்கேஜ் வந்து எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். ஸோ எடுத்ததுல நமக்கு என்னென்ன கிடைச்சிச்சு? ஸோ டோட்டலாக நமக்கு என்னென்ன கிடைச்சிச்சு? 2 கன்னு, டார்கெட், 4 டார்கெட்ஸ் இது கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சேர்த்தா 2 டார்கெட் நமக்கு கிடைக்கும். அப்புறம் புல்லட்ஸ். எவ்வளோ புல்லட்ஸ் இருக்கு இதில்? கவுண்ட் பண்ணு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 புல்லட்ஸ் இருக்கு இதில். கரெக்டா? ஓகே, ஸோ இந்த டார்கெட்டை சேர்த்துடலாமா? எப்படி சேர்க்கறது பார்க்கலாமா? நீ ஒன்று எடுத்துக்கோ, நான் ஒன்று எடுத்து சேர்த்து பார்க்கலாம் எப்படி சேர்க்கறது. செட் ஆயிடுச்சா?
ஓகே ஸோ இதுதான் நம்மளோட டார்கெட். இது லாக் ஆகலையே. லாக் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்கு. ஓகே லாக் ஆயிடுச்சு. இதை லாக் ஆகுது சரியா? ஸோ இது லாக்கே ஆகலை. சரியா லாக் ஆக மாட்டேங்குது. அப்படியே தான் இருக்கும் போல. ஓகே இப்போ புல்லட்டை பிரிச்சிடலாமா? ஸோ நமக்கு எவ்வளோ புல்லட்ஸ் கிடச்சிச்சு? 12 தானே? ஸோ ஒரு இதில் எத்தனை லோட் பண்ணலாம்? எத்தனை இது லோட் பண்ணுறோம்? 1 2 3 4 ஓகே இதில் இதுதான் நம்ம கிட்ட இருக்குது. 4 புல்லட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ லோட் பண்ணி பார்க்கலாமா? ஆமாம் இப்போ சுடானா ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாமா? பார்ப்போமா எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு? ஓகே ஆமாம் நம்ம டார்கெட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதை செட் பண்ணி எப்படி ஆளை ஷூட் பண்ணுறான்னு பார்க்கலாமா? ஓகே அங்கே இருந்து சொல்லு. காத்துக்கு இது டார்கெட் ஒழுங்காவே செட் ஆகல. அதனால காத்தடிச்சா கூட வந்து அந்த டார்கெட் வந்து கீழுது. ஃபர்ஸ்ட் ஒரு டார்கெட்டை வைக்கலாம். அதுக்குள்ள விழுகுது. சரி ஓகே போய் சுடு. சுடு பார்க்கலாம். கீழே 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 உட்காந்து சுடு. சுட்டது 2 புல்லட் வந்து மாடியில இருந்து வெளியே போயிடுச்சு. அதனால நாங்க பொசிஷன் மாத்திருக்கோம். இப்ப இங்க இருந்து இப்ப எப்படி சுடான்னு பார்க்கலாம். கீழே உட்காந்து கரெக்டா சுடு பார்க்கலாம். இந்த டார்கெட் வந்து ஒழுங்காவே செட் ஆகல. சரி இப்போ ஒரே ஒரு டார்கெட் இருக்கு. கரெக்டா சுடு பார்க்கலாம். கீழே கீழே பச்சுடு. சூப்பர். அடுத்த கண்ணு இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து சுடு. கீழே பார்த்து சுடு. ரெடி. கீழே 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 இன்னும் கண்ணை கீழே பார்த்து. ஓகே ட்ரை பண்ணலாமா? லோட் பண்ணாம சூப்பர் வந்துருச்சு. எஸ் அடுத்து நீ ட்ரை பண்றியா? இது ட்ரை பண்ணுவோமா? ஒரே ஒரு புல்லட் தான் சரியா? அடி சூப்பர். ஓகே
சரி நம்ம டெஸ்டிங் முடிஞ்சிருச்சு. வாங்க வடை போச்சு. இந்த கன்னை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ மாடியில் போய் நம்ம டெஸ்ட் பண்ணோம். செம வெயிலில். ஆனால் எப்படியோ நாங்கள் வந்து டார்கெட்டை நான் ஒரு டைம் அடிச்சிட்டேன், இவனும் ஆர்வம் ஒரு டைம் டார்கெட்டை வந்து அடிச்சிட்டான். இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்ட்ரைக்கு. நமக்கு வந்து இந்த 2 கன் கொடுத்துருந்தாங்க அண்ட் 4 ஆஃப் டார்கெட்ஸ் கொடுத்துருந்தாங்க, ப்ளஸ் 12 டாட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போய் வெளியே போய் மாடியில் சுட்டதில் ஆர்வம் 3 டாட்டை வெளியே சுட்டுட்டா மாடிக்கு அந்த சைட் போயிடுச்சு. நாங்கள் இனிமேல் தான் அதை போய் தேடணும். ஸோ இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999. இது அதுக்கு இது வர்த்தா அப்படின்னா அதை வர்த்தா இருந்துச்சா? இவனுக்கு வர்த்தா இருந்துச்சு. ஆமாம், புல்லட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுட்டோம்னா செம்ம ஃபாஸ்ட்டாக போகுது. அது ஆல்சோ இது வந்து 8+ இயர்ஸ்க்கு. ஸோ இப்போ ஒரு சின்ன பசங்க 5+ ஆர்வம் மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா பேரண்டல் கைடன்ஸோடு அதை யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வேற என்ன பிடிச்சிருந்துச்சு இது உனக்கு? ஆர்வம் இது லோட் பண்ண ஈஸியாக இருந்துச்சா? ஸோ ஒரு 5 year old-ஆலே இதை வந்து ஈஸியாக லோட் பண்ண முடியுது. லோடிங்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக இருக்குது. இந்த டார்கெட்ஸ் தான் வந்து நமக்கு வந்து ஒழுங்காக சேரவே இல்லை. மேபி அது வந்து நாங்கள் ஷூட் பண்ணால் அதில் பட்டு இது 2ஆக பிரியணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா என்னவோ. நமக்கு வந்து மாடியில் வந்து ஃபுல்லாக விண்டில் வந்து டார்கெட் ஒழுங்காக செட் பண்ண முடியல. ஸோ இது ஒன்றே ஒன்று தான் இதோட ட்ராபேக்கு. மற்றபடி இந்த கன் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் விளையாண்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. ஆமாம் தானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் இதே மாதிரி என்ன வீடியோஸ் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். கீப் சப்போர்ட்டிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.